வெல்கம் டு டோரா பூஜி சேனல். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஷாம்பு ரிவ்யூ ஆஃப் ஷாம்பு. சரிங்களா, நான் வந்து ஃபஸ்ட்டு லாரியல் எக்ஸ்டென்சிவ் ஷாம்பு தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் எனக்கு என் டாட்டருக்கு அதுக்கு முன்னாடி வந்து நான் அவளுக்கு மீரா ஷாம்பு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். மீரா ஷாம்பு யூஸ் பண்ணி என்னாச்சுன்னா முடி ஃபுல்லாக ப்ரௌன் ஆகிடுச்சுங்க. அது வந்து ஆக்சுவலி எனக்கு அந்த ஃபீல் ஆச்சு. அதனால் நான் அது உடனே ஸ்டாப் பண்ணிட்டேன். ஸ்டாப் பண்ண பிறகு அவளுக்கு மைல்டு ஷாம்பு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா லாரியல் எக்ஸ்டென்சிவ் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். என்னதான் லாரியல் எக்ஸ்டென்சிவ் இட்ஸ் வெரி குட் ஷாம்பு, பட் ஆனால் என்ன தெரியுங்களா, அது வந்து கெமிக்கல், எப்படி இருந்தாலும் கெமிக்கல் இல்லைங்களா. நம்ம என்ன தான் இருந்தாலும் நம்மளுக்கு நல்ல ஹெல்த்தி ஹேர், லாங் ஹேர் இருக்கணும்னா நம்ம ஹெர்பல் ஷாம்பு யூஸ் பண்ணணும். அதனால் நான் நிறைய சர்ச் பண்ணிவிட்டு நெட்டில் பார்த்துட்டு இது பண்ணிவிட்டு ரிவ்யூஸ் பார்த்துட்டு தான் நான் வில்வா ஷாம்பு வாங்கினேன். ஆக்சுவலி இது ஃபுல்லாக ஹெர்பல், தட் இஸ் கோட் மில்க் ஷாம்பு. இட்ஸ் எ கோட் மில்க் ஷாம்பு. இது வந்து நான் 4th பாட்டில். சரிங்களா, இது நான் 4th பாட்டில். இதில் என்ன தெரியுங்களா, இது வந்து பாட்டில் வந்து இட்ஸ் நாட் மேட் ஆஃப் பிளாஸ்டிக். இது வந்து அலுமினியமில் மேட் பண்ணியிருக்காங்க. இதோடைய ஷாம்புடைய ப்ரைஸ் வந்து 590 ருபீஸு. இங்கே பார்க்கலாம் ப்ரைஸு 590 ருபீஸ். சரிங்களா, இதுடைய மைனஸும் சொல்கிறேன், ட்ராபேக்ஸ் ப்ளஸ் மைனஸ் சொல்கிறேன். ஆக்சுவலி இது நல்லதாக இருக்குது, பட் ஆனால் என்ன பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆயில் வந்து ட்ரையாக இருக்கும்போது நீங்கள் ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் ஷாம்பு கம்மியாக யூஸ் ஆகுது. சரிங்களா, இப்போ கொஞ்சம் ஆயில் இப்போ எப்படினாலும் சொல்கிறது வந்து நம்ம பிஃபோர் ஹேர் வாஷ் வந்து 2 hours வந்து ஆயில் மசாஜ் பண்ணிவிட்டு ஹேர் வாஷ் எடுக்கணும்னா அந்த ஆயிலுக்கு வந்து நீங்கள் ஆஃப் பாட்டில் யூஸ் பண்ணாலும் ஆயில் சுத்தமாக போக மாட்டேங்குது. இது ஹெர்பல் ஷாம்பு தான். அதனால் வந்து இது வந்து எனக்கு ஆனால் ஆஃப்டர் வாஷ் பார்த்திங்கன்னா மைல்டாக ட்ரைனஸ் இருக்கும்போது நம்ம வாஷ் பண்ணிட்டு ஹேர் பார்த்தோன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். நான் அந்த ப்ரௌன் கலர் ஹேர்ன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த ப்ரௌன் ஹேர் ஃபுல்லாக இப்போ பிளாக்காக சேஞ்ச் ஆகிருக்கு. அந்த டிஃப்ரென்ஸ் வந்து இருக்குது. ஆனால் என்ன தெரியுங்களா, ஆனால் வாஷ் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப அதிகமாக ஷாம்பு யூஸ் ஆகுது இந்த வில்வா ப்ராடக்ட்டு. அதுக்கப்புறமா சரி ஓகே நெக்ஸ்ட்டு எதாவது ட்ரை பண்ணலாம் ஒரு ப்ராடக்ட்னு சொல்லி காதி ப்ரொஃபஷனல் சொல்லிட்டு மில்க் ப்ரோட்டீன் அண்ட் ஆல்மண்ட் ஷாம்பு இது வந்து யூஸ் பண்ணி இதுவும் காலி ஆயிடுச்சுங்க. இல்லை ஒன்றுமே இல்லை, ஆக்சுவலி எம்டி பாட்டில் தான். சும்மா நான் வாட்டர் போட்டு வச்சுருக்கேன். இது 1 month ஆச்சு யூஸ் பண்ணிவிட்டு. இந்த ஷாம்பு நல்லா இருக்குது, ஆனால் முடி ரொம்ப ட்ரை ஆகிடுது. ஆக்சுவலி என்னுடைய ரிவ்யூ அது. நானும் என் டாட்டர் போட்டுட்டு நான் சொல்கிறேன், ரொம்ப ட்ரைனஸாக இருக்குது. அதனால் வந்து நிறைய நான் பார்த்துட்டேன், நெட்டில் சர்ச் பண்ணால் ஒருத்தரே வந்து அந்த ப்ரொமோஷனுக்கு சொல்கிறாங்களா இல்லை பெய்ட் ப்ரொமோஷனான்னு தெரியல, நிறைய இப்படி அப்படி ப்ளஸ் தான் பேசுகிறாங்க, மைனஸ் யாருமே பேசுவாங்க. ஒரு ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறதுக்கு அவ்வளோ இது தான் பண்ணுறாங்க. அதனால் என்னுடைய இது பொறுத்த இருக்கும் வில்வா அண்ட் காதி ஷாம்பு இஸ் குட், பட் ரொம்ப ட்ரைனஸ் ஆகிடுது. வில்வா ஷாம்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆயிலி போட்டிங்கன்னா வாஷ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். தட் இஸ் ஆயிலே போகிறதில்ல, அப்படியே இருக்குது, ஆயில் அப்படியே இருக்குது. நீங்கள் எவ்வளோ யூஸ் பண்ணாலும் பாட்டில் எவ்வளோ யூஸ் பண்ணாலும். அதனால் நான் வந்து இது ரெண்டுமே நான் சஜஸ்ட் பண்ண மாட்டேன். சரிங்களா, அதுக்கப்புறமா திரும்ப சர்ச் பண்ணி திரும்ப நெட்டில் பார்த்து சரி என்னடா இது வேறு எதாவது நல்ல ப்ராடக்ட் கிடைக்குமான்னு சொல்லிவிட்டு நான் இன்றைக்கி தட் இஸ் லாஸ்ட் வீக் தான் நான் ஆர்டர் பண்ணேன். இன்றைக்கி வந்துடுச்சு எனக்கு காலையில். நைல் ஷாம்பு இதோட ரிவ்யூ வந்து ரொம்ப நல்லா இருக்குது. எதுவும் நம்ம ரிவ்யூஸ் பார்த்து தான் இப்போ நான் 2 வாங்கிட்டு எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. அதனால் இப்போதைக்கு நான் இது வாங்கியிருக்கேன், ஆன்டி ஹேர் ஃபால்னுட்டு. இட்ஸ் எ வெரி குட் ஷாம்பு, எவ்ரிபடி ஆர் சஜஸ்டிங் திஸ். நான் வந்து இந்த ஷாம்பு வந்து இப்போ காமிக்கிறேன். நான் இன்னும் 1 month கழித்து நான் ரிவ்யூ சொல்கிறேங்க. ஆனால் இன்றைக்கே நான் வந்து என் டாட்டருக்கு ஹேர் வாஷ் பண்ணிவிட்டேன். அந்த ஃபோட்டோவை நான் உங்களுக்கு டேக் பண்ணுறேன் பின்னாடி. ஆனால் எனக்கு இந்த ஒரு வாஷில் என்னுடைய ஃபீல் வந்து ரொம்ப டெக்ஸ்சர் சூப்பராக இருக்குது, ரொம்ப சில்கியாக இருக்குது, சாஃப்டாக இருக்குது. இந்த 2 ஷாம்புலையும் நான் அது ஃபீல் பண்ணலை. வில்வா ஷாம்பு சாஃப்ட் இருக்கும், ரொம்ப சாஃப்ட் இருக்காது. அதிகமாக ஷாம்பு போட்டிங்கன்னா கூட ஒரு மாதிரி ரஃப்னஸ் ஆகிற மாதிரி ஃபீலு. அதே இந்த ஷாம்பில் வந்து நம்மளுக்கு வந்து நல்லாவே இருக்குது, கொஞ்சம் ரொம்ப சாஃப்டாக இருக்குது, ஷைனிங்காக இருக்குது. அதனால் நான் இந்த 1 month கழித்து நான் இந்த ஷாம்புடைய ரிவ்யூ சொல்கிறேன். இந்த பாட்டில் வந்து 800 ml நான் வாங்கியிருக்கிறது. 800 ml வந்து 335 தான், 355 ஆக்சுவலி எம்ஆர்பி. ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணேன். ஃப்ளிப்கார்ட்டில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆஃபர்னால எனக்கு 270 கிடச்சிது. இதை நான் யூஸ் பண்ணிட்டு இதோட ரிவ்யூ வந்து நான் நெக்ஸ்ட்டு போஸ்ட் பண்ணுறேன். தேங்க்யூ. நீங்கள் பார்க்கலாம், இன்றைக்கி வந்து நான் நைல் நேச்சுரல் ஷாம்புவில் வந்து இன்றைக்கி என் டாட்டருக்கு ஹேர் வாஷ் பண்ணேன். பாருங்கள் எவ்வளோ ஷைனிங்காக இருக்குது, ப்ளஸ் சாஃப்டாக இருக்குது ரியலாகவே. சரிங்களா, அதனால் வந்து நான் 1 month யூஸ் பண்ணிவிட்டு அதனால் சொல்லக்கூடாது. ஆனால் எனக்கு வந்து கொஞ்சம் சாட்டிஸ்ஃபையாக இருக்குது, ஏன்னா ஷைனிங்காக இருக்குது, நல்லா சாஃப்டாக இருக்குது. 1 month யூஸ் பண்ணிவிட்டு நான் ரிவ்யூ சொல்கிறேன். தேங்க்யூ. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம இந்த பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.